delete பண்ணிட்டேன் நான். ஸோ ஏன்னா அதில் தான் அந்த இது இருக்குது. இல்லை அப்புறமா பிளாக்கேஜ் ஆஃப் எப்பவுமே ஒரு டீச்சர்ஸ் யாராக இருந்தாலுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வீடியோ கிளாஸ் போயின்னு இருக்குன்னா இன்னொரு வீடியோ வந்து நம்ம காட்டக்கூடாது. அதில் தான் அந்த இது இருக்குது. லைவ் அப்புறமா பிளாக்கேஜ் ஆஃப் எப்பவுமே ஒரு டீச்சர்ஸ் யாராக இருந்தாலுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வீடியோ கிளாஸ் போயின்னு இருக்குன்னா இன்னொரு வீடியோ வந்து நம்ம காட்டக்கூடாது. அதில் தான் அந்த இது லைவ் அப்புறமா பிளாக்கேஜ் ஆஃப் எப்பவுமே ஒரு டீச்சர்ஸ் யாரா இருந்தாலுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வீடியோ லைவ் வந்துருச்சு மாதாஜி. ஓகே, நியூ பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஐ திங்க் யார் மல்லிகா மாதாஜி, மணிமேகலை மாதாஜிக்கு சொல்லி கொஞ்சம் நீங்கள் அதை நியூ பிளேலிஸ்ட் போட சொல்லுங்கள். ஆனால் இப்போ என்ன பண்ணணும்னா உட்காந்து எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பண்ணணும்னா என்னைக்காவது நான் ஃப்ரீயாக உட்காந்து தான் தேடி தேடி போடணும். ஆல்ரெடி இருந்த வீடியோஸ் ஐ திங்க் 1200க்கு மேலே இருந்தது வீடியோஸ். என்னால் அவ்வளோத்தையும் தேடி போட முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வீடியோஸ் இருக்கும், நீங்கள் எந்த ஸ்லோகத்தை சர்ச் பண்ணாலும் கிடைக்கும். ஓகே, அந்த எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் பண்ணுறேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஓகே ஃபைன், let us go to the session. பாகவதம் மொத்தமும் இதாயிடுச்சா மாதாஜி? அந்த பிளேலிஸ்ட் கிடையாது, ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ரெக்கார்டிங் எல்லாமே இருக்கும், ஆனால் பிளேலிஸ்ட்ல இருந்த ரெக்கார்டிங் போயிடுது. வீடியோ டெலீட் பண்ண போய் நான் பிளேலிஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ ஆனால் புது பிளேலிஸ்ட் வந்து பண்ணியிருக்கேன். அதை வந்து உங்களுடைய இப்போ இந்த சேட்லேயும் போடுறேன். அதுக்கப்புறம் இந்த சேட்லேருந்து எடுத்து மல்லிகா மாதாஜி இந்த சேட்டில் போடுறேன், நீங்கள் அதை எடுத்து நம்ம கௌரங்கா குரூப்பில் போட்டுருங்க மாதாஜி. ஓகே, ஸோ இதுதான் பிளேலிஸ்ட் இனிமே வந்து. ஸோ மணிமேகலை மாதாஜிக்கும் கொடுத்துருங்க. ஸோ அந்த பழைய பிளேலிஸ்ட் கிடையாது இப்போ, ஆனால் வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ தான் மாதாஜி சொன்னாங்க, தேவிகா மாதாஜி. ஸோ டக்குன்னு வந்துட்டாங்களே, அது என்னால் வீடியோ ஸ்டாப் பண்ண முடியல. அதில் அந்த வீடியோ வரக்கூடாது அந்த மாதிரி. ஏன்னா நம்ம யூடியூப் சேனலே வந்து பிளாக் ஆகிடும். அதனால வென்எவர் கிளாஸஸ் ஆர் கோயிங் யூ நீட் டு பி வெரி வெரி கேர்ஃபுல். அப்போ யூடியூப் சேனல் பிளாக் ஆகிடுச்சுன்னா எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து அதாவது யூடியூப் லைவ் போகிறதுக்கு வந்து கஷ்டமாயிடும். அதனால் வென்எவர் யூ ஆர் ஷேரிங் சம்திங், அதுக்கு முன்னாடி நம்ம வி நீட் டு செக், அதாவது லைவ் போயிட்டுருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து ஷேர் பண்ணணும். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஃபார் டீச்சர்ஸ் ஆர் ஓவர் த டிவோட்டி இஸ் ட்ரைங். ஓகே, ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த நம்ம அப்புறமா என்என்டி பிரபு மெசேஜ் வைப்பார். ஸோ இது மாதிரி வந்து 2-3 வாட்டி ஆயிருக்கு. அதனால தான் அப்போ சில நாளெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, ஸோ அந்த ப்ராப்ளம் நம்ம ஒருத்தரால் வந்து இன்னொருத்தருக்கு கஷ்டம் வரக்கூடாது. ஓகே, ஸோ திஸ் இஸ் ஒன் திங் ஆல்வேஸ் கீப் இன் த. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ
कुंज बिहारी जय जय राधा राधा माधव माधव कुंज कुंज बिहारी बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी जय जय गोपी गोपी जन जन वल्लभ वल्लभ गिरिवरधारी गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी जय जय गोपी गोपी जन जन वल्लभ वल्लभ गिरिवरधारी गिरिवरधारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन मृजनरञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन यशोदनन्दन व्रज जन रञ्जन व्रजनरञ्जन यमुनतीरावनचारी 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 जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे हरे कृष्ण कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्णा ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो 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 भगवते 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 वासुदेवाय वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणं नारायणं नमस्कृत्य नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरं चैव नरोत्तमं नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं देवीं सरस्वतीं व्यासं ततो जयामुदीरयेत् ततो ततो जयमुदीरयेत् जयमुदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु नष्टप्रायेषु भद्रेषु भद्रेषु नित्यं भागवतसेवयाम् नित्यं नित्यं भागवते भगवद्गीतया सेवयाम् भगवत्य उत्तमश्लोके भगवते भगवते उत्तमश्लोके उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति भक्तिर्भवति नैष्ठिके नैष्ठिके So reading from Bhagavatam, 5th canto. நம்ம வந்து மூணாவது சாப்டர் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? 10வது ஸ்லோகம். பத்தாவது ஸ்லோகம் மாதாஜி ஓகே எஸ் நான் சொல்றவங்கள படிங்க ஏன்னா ஐ டோன்ட் வாண்ட் டு சி காம்படிஷன் ஓகே
ஸோ நான் யாரை கூப்பிடுறேனோ அவங்க மட்டும் வாசிங்க, சரிங்களா? ஸோ தட் எல்லாருக்குமே வந்து வாய்ப்பு கிடைக்கட்டும். யாரெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கை உயர்த்தணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்தே எங்களை எல்லாம் படிக்க சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கரெக்ட் மாதாஜி. கரெக்ட் கரெக்ட். பட் இருந்தாலும் இப்போ காம்படிஷன் வேண்டாம். நீங்க இப்போ ஒரு வாட்டி எல்லாரும் படிச்சீங்க நீங்க 4 பேருமே. அதனால கொஞ்சம் ஓகே we ஓகே can take. மாதாஜி. தேங்க்யூ. ஓகே மாதாஜி. ஹரே அதனால கிருஷ்ணா. இருங்கோ, நான் உங்களுக்கு கூப்பிடுவேன். ஓகே, ஏன்னா ஓகே ஓகே மாதாஜி. வேற யாருன்னா வாசிக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா, கையை உயர்த்துங்க. ஹரே கிருஷ்ணா. அதாயம் ஏவ வரோஹி ஹர்ஹத்தம ஹர்ஹி வர்ஹிஷி ராஜர்ஷே வரதர்ஷவோ பவான் நிஜ புருஷேஷன விஷய ஆஷீத். எஸ், கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க பிரபு. ஆதாயம் ஏவ வரோஹி அர்ஹத் அர்ஹத்ம யர்ஹி பர்ஹிஷி ராஜர்ஷேர் பரதர்ஷபோ பவான் நிஜ புருஷேஷன விஷய ஆசீத். அதன் பின்னர் அயம் இந்த ஏவ உறுதியாக வரம் ஹி உண்மையில் அர்ஷத் தமவோ வணங்குபடுவர்களினால் வணங்கப்படுபவரே யர்ஹி ஏனென்றால் பர்ஹி வேள்வியில் ராஜ ருஷே மன்னர் நாபியின் பரத புருஷ வரம் அருள்பவர்களில் சிறந்த பவான் உமது மேலாண்மை நிஜ புருஷ உமது பக்தர்களின் ஈசன விஷய பார்வையின் பொருள் ஆசீத் ஆகி இருக்கிறது. மொழிபெயர்ப்பு. ஓ வணங்கப்படுவோர் அனைவரினும் சிறந்தவரே, வரம் அளிக்கும் அனைவரினும் நீரே சிறந்தவர். ராஜ ரிஷி நாபியின் வேள்வி சாலையில் நீர் எழுந்தி அருளியிருப்பது எங்களின் நன்மைக்கேயாகும். உம்மை காணும் பேற்றினை எமக்கு அருளியதில் மூலம் எங்களுக்கு மிக உயர்ந்த வரத்தினை நீர் அருளியிருக்கிறீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கு பொருள் அதான் மேல் பண்றேன். நிஜ புருஷ ஈக்ஷண விஷய கீதையில் 9.20 பகவான் கூறுகிறார், சமூகம் சர்வ பூதேஷு, அதாவது நான் யாரிடத்தும் வெறுப்பு அடைவதில்லை, ஒரு சார்பு நிலையில் நடப்பதுமில்லை, நான் அனைவரிடமும் சமமாக நடக்கிறேன். என்ற போதிலும் கூட எனக்கு பக்தி தொண்டு செய்பவனே எனக்கு இனிய நண்பராவான், நானும் அவனுக்கு இனிய நண்பனாவேன் என்று முழுமுதற் கடவுள் எல்லோரிடத்திலும் சமமாக நடந்து கொள்கிறார். ஆகையினால் அவருக்கு பகைவர்களும் இல்லை, நண்பர்களும் இல்லை. ஒவ்வொருவரும் செய்வினை பலனை தாமே அனுபவிக்கின்றனர். அனைவரின் இதயங்களிலும் வீட்டிற்கும் பகவான் எல்லாவற்றையும் கவனித்து அவரவர் விரும்பும் பலனை அவரவர்களுக்கு அளிக்கின்றார். எவ்வாறு பக்தர்கள் இறைவனின் மகிழ்வை காண விரும்புகின்றனரோ அதுபோல் பரம புருஷனரும் பகவானும் தம் பக்தர்களின் மீது எழுந்தருள மிகவும் ஆர்வமுடையவராக இருக்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகின்றார் 4.8 பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்ருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. நல்லோர் தம்மை காத்திடவும் நயவஞ்சகரை அழித்திடவும் உண்மை அறங்கள் செழித்திடவும் யுகங்கள் தோறும் நான் வருவேன். கிருஷ்ணரின் இத்தகு வருகையானது நம் பக்தர்களை மீட்டு திருப்திப்படுத்துவதற்கானதாகும். உண்மையில் அவர் அசுரர்களை அழிப்பதற்காக தோன்றுவதில்லை, அதனை அவரது துணையவர்களே செய்வர். பகவான் விஷ்ணு நாபி மன்னரின் வேள்வி சாலையில் தோன்றியது மன்னர் மற்றும் அவரது துணைவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கேயாகும். மாறாக அங்கே அவர் எழுந்தருள வேறு எந்த
காரணமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசங்க நிஷித ஜனநானல விதூதா சேஷமவானாம் பவத் ஸ்வபாவானாம் ஆத்மாராணாம் முனீனாம் அனவரத பரிகுணித குணகண பரம மங்களாயன குணகண கதனோ அசி. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசங்க நிசிதா ஜானானல விதூதா சேசமவானம்பவ ஸ்வபாவானாமாத்மராமானா முனீனாம் அனவரத பரிகுணித குணகண பரம மங்களாயன குணகண கதோனசி. அசங்க பற்றின்மையினால், நிஷிதா வலிமையான, ஞானம் அனல நெருப்பினால், விதூதா நீக்கி, அசேஷ அளவற்ற மலனாம் அவர்களது அழுக்குகள், பவத் ஸ்வபாவானாம் உமது குணங்களை எய்தி இருக்கின்றனர். ஆத்மா ஆராமானாம் சுய திருப்தி அடைந்தவர். முனினா மாமுனிவர்களின் அனவரதா தொடர்ந்து, பரிகுணிதா எடுத்தோதுதல், குண கண ஓ பகவானே அவரது ஆன்மீக குணங்கள், பரம மங்களம் ஆயன உண்டாகிறது. குண கண கதன அவரது பண்பு நலன்களை ஓதுபவர். அசி நீரே. மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, சிந்தனை மிகுந்த மாமுனிவர்களும் மகான்களும் தொடர்ந்து உமது ஆன்மீக குணங்களை போற்றுகின்றனர். இம்முனிவர்கள் தங்களிடமிருந்து ஏராளமான அழுக்குகளை உலகின் மீதான பற்றின்மையினை வலுப்படுத்தியன் மூலமும் ஞானத்தீயினாலும் சுட்டு சாம்பலாக்கி விட்டனர். இவ்வாறு அவர்கள் உமது குணங்கள் எய்த பெற்றவர்களாகவும் சுய திருப்தி உடையவர்களாகவும் இருக்கின்றனர். உமது பண்பு நலன்களை ஓதி பெருமகிழ்வு அடைந்தவர்கள். முன்பு கூட பகவான் எழுந்துள்ளது மிக மிக அரிய செயலாகும். பொருளுரை. நாபி மன்னரின் வேள்விச்சாலையில் இருந்த புரோகிதர்கள் பகவான் விஷ்ணு தனிப்பட்ட முறையில் காட்சி அளித்ததனை மிகவும் உயர்ந்து போற்றினார். இதற்காக அவர்கள் தம்மை மிகுந்த கடன்பட்டவர்களாக கருதினர். உலகப்பற்றினை முற்றும் துறந்து பகவானின் புகழை தொடர்ந்து கூறி தங்கள் மனங்களை தூய்மையாக வைத்து இருப்பவர்களுக்கும் கூட பகவானின் தோற்றம் அரிய ஒன்றாகும். இம்மகான்கள் பகவானின் உன்னத குணங்களை ஓதுவதன் மூலமே திருப்தி அடைகின்றனர். பகவான் தனிப்பட்ட முறையில் தோன்ற வேண்டிய நியதி இல்லை. அந்த உயர்ந்த பக்தர்களுக்கு கூட பகவானின் தோற்றம் மிகவும் அரியதாகும். அப்படி இருக்க அவர் தம் மீது மிகவும் அன்புடையவர் ஆதலினின் அங்கு தோன்றியும் உள்ளார் என்று சுட்டிக்காட்டுகின்றனர். ஆகையினால் புரோகிதர்கள் மிகுந்த கட்டுப்பாடு உடையவர்கள் ஆயினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத கஞ்சித ஸ்வகன சூத்பதன ஜృంభன துரவஸ்ததானி தனாதீஷு விவர்ஷாணாம் நஹ ஸ்மரணாய ஜ்வர மரண தசாயாம் அபிசகல கஷ்மல நிரசனானி தவ குணக்ருத நாமதேயானி வசன கோச்சாராணி பவந்து. எஸ் பிரேம மாதாஜி வாசி. கதஞ்சித் ஸ்வகவன ஷூத்பதன ஜரும்பன துரவஸ்தானதீஷு விவசானாம் நக ஸ்மரணாய ஜ்வர மரண தசாயாம் அபி சகல கஷ்மல நிரசசானி தவ குண கிருத நாமதேயானி வசன கோசராணி பவந்து. அதனால் கஞ்சித் ஏதோ ஒரு வழியில், சகலன தடுமாற்றம், ஷூத் பசி, ஷூத பதன கீழே விழுதல், துரும்பன வாயினால் சுவாசித்தல், துரவஸ்தான விருப்பமில்லாத நிலையில் வைக்கப்பட்ட காரணத்தினால், அதீஷ போன்றவற்றினால், விவசானாம் திறனற்ற, நக எமது, ஸ்மரணய
நினைப்பதற்கு ஸ்வர மரண தசாயாம் மரண வேளையில் வரும் ஜுரம் அபி மேலும் சகல அனைத்தும் கஷ்மல பாவங்கள் நிரஸ்நானி நீக்கக்கூடியது தவ உமது குணங்கள் கிருத செயல்கள் நாமதேயானி நாமங்கள் வசன கோசராணி உச்சரிப்பதற்கு சாத்தியமான பவந்து அவர்களை ஆக்கி விடுவீராக. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, தடுமாற்றம், பசி, தவறி வீழ்தல், வாயினால் சுவாசித்தல் அல்லது மரண வேளையில் ஏற்படும் கடுமையான காய்ச்சலினால் வீழ்தல் போன்றவற்றில் உமது பெயர், தோற்றம், குணம் முதலியவற்றை எம்மால் நினைக்க முடியாது போகலாம். ஆகையால் பக்தர்கள் மீது அளவற்ற அன்புடைய பகவானே, உம்மை நாங்கள் வழிபடுகிறோம். எங்களது பாவச் செயல்கள் அனைத்தையும் நீக்கவல்ல உமது புனித நாமங்கள், குணங்கள் மற்றும் செயல்களை எப்போதும் நாங்கள் சிந்தித்திருக்க எங்களுக்கு உதவீராக. பொருளுரை. வாழ்க்கையின் உண்மை வெற்றி அந்தே நாராயண ஸ்மிருதி. ஸ்ரீ பகவானின் புனித நாமம், குணம், செயல்கள் மற்றும் ரூபத்தினை மதிக்கும் வேளையில் நினைப்பதாலேயே இருக்கிறது. கோவிலில் நாம் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடலாம் என்ற போதிலும் பௌதிக சூழ்நிலையானது மிகவும் கடினமானதாகவும் தவிர்க்க முடியாததாகவும் இருக்கின்ற காரணத்தினால் மரண வேளையில் பிணியின் கொடூரம் மற்றும் சுயநினைவு இழத்தல் போன்றவற்றினால் நாம் பகவானை நினைக்க முடியாது போய்விடலாம். ஆகையினால் இது போன்ற மோசமான நிலையில் நாம் இருக்கும் பொழுது மரண வேளையில் பகவானின் தாமரை திருவடிகளை மறவாதிருக்கும் வரம் அருளுமாறு பாகவதத்தினையும் 6.2.9, 9, 10 மற்றும் 14, 15 படித்து அறிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசி. கிஞ்சாயம் ராஜரிஷிர் அபத்ய காம பிராஜாம் பவாத்ருஷீம் ஆஷாசன ஈஸ்வரம் ஆஷிஷாம் ஸ்வர்காபவர்கயோர் அபிபவந்தம் உபாதாவதி பிரஜாயாம் அர்த்த பிரதயயோ தனதம் இவாதனஹ பலீகரணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி 13 தானே மாதாஜி? ஆமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிஞ்சாயம் ராஜர்ஷிர் அபத்ய காமா பிரஜாம் பவாத்ருஷீம் ஆசாசன ஈஸ்வரம் ஆசிஷாம் ஸ்வர்காபவர்கயோர் அபிபவந்தம் உபதாவதி பிரஜாயாம் அர்த்த பிரத்யயோதனம் விவாதன பலீகரணம். கிஞ்ச மேலும் அயம் இந்த ராஜரிஷி நாபி அபத்ய காம சந்ததியை விரும்பி பிரஜாம் ஒரு மைந்தன் பவாத்ருஷீம் உம்மை போன்ற ஆசாசான விரும்பப்படுகிறார். ஈஸ்வரம் பரம நெறியாளர் ஆஷிஷாம் வரங்களின் ஸ்வர்க அபவர்கயோ சொர்க்கம் மற்றும் விடுதலையின் அபி இருந்த போதிலும் பவந்தம் நீர் உபதாவதி வழிபடுதல் பிரஜாயாம் குழந்தைகள் அர்த்த பிரத்யா வாழ்க்கையின் இறுதி லட்சியமாக தனம் ஏராளமான செல்வத்தை தானமாக வழங்கக்கூடியவருக்கு இவ போன்று அதன ஓர் ஏழை மனிதன் பலீகரணம் சிறிது தானியம். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, இதோ நிற்கும் நாபி மன்னர் உம்மை போன்ற ஒரு மைந்தனை பெறுவதையே தனது வாழ்க்கையின் இறுதி லட்சியமாக கொண்டிருக்கிறார். மேலாண்மை மிக்க இறைவரே, அவரது நிலை சிறிதளவு தானியம் வேண்டி பெறும் செல்வந்தனை அணுகியது போன்றதாகும். நாபி மன்னனுக்கு நேர் விடுதலை
பெறுதல், வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைதல் போன்ற மேன்மை மிக்க நிலை எது அளித்த போதிலும் அவர் விருப்பம் என்னவோ ஒரு மைந்தம் வேண்டும் என்பதே. அதனாலே அவர் உம்மை வணங்கி நிற்கின்றார். பொருளுரை: நாபி மன்னர் பகவானிடம் பிள்ளை வரம் வேண்டி இது போன்ற மிக பெரிய வேள்வி செய்தது கண்டு புரோகிதர்கள் சிறிது வெட்கப்பட்டனர். சொர்க்கலோகம் அல்லது வைகுண்டலோகம் செல்ல உதவும் வரங்களை பகவானால் அவருக்கு அளிக்க முடியும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பரமபுருஷ பகவானை எவ்வாறு அணுகுவது, எப்படிப்பட்ட வரத்தினை கேட்பது என்பது பற்றி நமக்கு உபதேசித்திருக்கிறார். அவர் நாதனம் நாஜனம் நா சுந்தரியும் கலிதாம் வா ஜகத் ஈஷ காமையே என்று கூறுகிறார். பரமபுருஷ பகவானிடம் பௌதீகமான எவற்றையும் அவர் வேண்டி பெற விரும்பவில்லை. பலம் என்பது செல்வம், அருமையான குடும்பம், நல் மனைவி மற்றும் அடியவர்கள் என்பவற்றை உடையதாகும். ஆனால் ஒரு புத்தியுடைய பக்தன் அழியும் தன்மைத்தான எதையும் இறைவனிடம் கேட்க மாட்டான். அவனது ஒரே பிரார்த்தனை மம ஜென்மானி ஜென்மனீஸ்வரே, பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட வேண்டும் என்பதுதான். அவன் சொர்க்கலோகம் செல்லவோ பௌதீக பந்தத்திலிருந்து முக்தியடையவோ விரும்பவில்லை. இது இவ்வாறு இருக்குமெனில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மம ஜனனி ஜன்மனி என்று குறிப்பிட்டிருக்க மாட்டார். பக்தனாக இருக்கும் வரைதான் தான் எத்தனை ஜென்மங்கள் பிறக்க வேண்டியிருந்தாலும் அதை பற்றி ஒரு பக்தன் கவலைப்படுவது இல்லை. உண்மையில் நித்திய விடுதலை என்பது வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதேயாகும். ஒரு பக்தன் பரம்பொருளான எதை பற்றியும் ஒருபோதும் சிந்திப்பதில்லை. நாபி மன்னன் விஷ்ணுவை போன்ற ஒரு மைந்தனை விரும்பினார். இவ்வாறு கடவுளே மகனாக பிறக்க வேண்டும் என்று விரும்புவது கூட ஒரு வகையான புலனுகர்ச்சி வடிவமேயாகும். ஒரு தூய பக்தன் பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட மட்டுமே விரும்புகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி, இது பெருசா இருக்கு, நாளைக்கு நீங்க தான் வாசிக்கணும், சரிங்களா? உங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன். நீங்க வாசிச்ச பிறகு அப்புறம் வேற யாராவது வாசிக்கணும். ஒரு அன்பான வேண்டுகோள் பிற பக்தர்களிடத்திலுமே. ஓகே, சரி, இந்த பக்தர்கள் வந்து வாசிக்கிறாங்க, நீங்களுமே வந்து கையை உயர்த்தினீங்கன்னா உங்களுக்கும் அந்த அவகாசம் வந்து வழங்கப்படும். ஸோ யாரும் வாசிக்கலன்னா யாராவது இருக்கிறவங்க வாசிப்பாங்க, ஓகேங்களா? அதனால நீங்க முன் வர வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஆக்சுவலி. ஸோ அடுத்தவங்களும் எல்லாருமே வாசிக்கணும். ஸோ பகவத்கீதை, பாகவதம் எல்லாமே வாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை வந்து நாம உபயோகப்படுத்திக்கணும். ஓகே, சரிங்களா? ஸோ கையை உயர்த்தினீங்கன்னா எனக்கு இந்த ஸ்க்ரீன் ஷேரிங் பண்ணும்பொழுது என்னால் டிவோட்டிஸ் லிஸ்ட் பார்க்க முடியாது. ஸோ அதனால யாராவது கையை உயர்த்துறவங்க மட்டும்தான் இந்த இடத்துல வந்து தெரியும், இல்லைன்னா வீடியோ ஆன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அது தவிர்த்து வேறு யாருமே என்னால் பார்க்க முடியாது. அதனால் உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேண்டும். நீங்கள் வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் கையை உயர்த்துங்க, இல்லைன்னா எனக்கு கண்டிப்பாக தெரியாது. நாங்கள் இருக்கிறவங்களை வந்து நான் வந்து அழைக்க வேண்டியதாக. அதுக்கப்புறம் வந்து நம்ம யாரும் மன வருத்தம் கொள்ளக்கூடாது. ஓகே, ஸோ டிவோட்டிஸ் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். ஸோ எந்த ஒரு மனசு வேறுபாடுகள் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஓகே, இது ஒன்று தான் உங்கள் எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு பத்மா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, வேறு யாராவது இருக்கீங்களா? அடுத்து சேத்துலட்சுமி மாதாஜியும் வாசிக்க வருவாங்க, ரேவதி மாதாஜி, அடுத்து வந்து சித்ரலேகா மாதாஜி. நீங்க எல்லாருமே வந்து நாளைக்கு கையை உயர்த்துங்க, நீங்க வாசிங்க, ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே, அப்பயே உங்களை நான் கூப்பிட்டேன், நீங்க இல்ல, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஊர்ல இருந்து இப்பதான் வந்துட்டேன். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். பதம் 10. அதாயம் ஏவ வரோஹி ஹர்ஹத்தமயர்ஹி பர்ஹிஷி ராஜர்ஷே வரதர்ஷபோ பவான் நிஜ புருஷேஷன விஷய ஆசீத். ஓ வணங்கப்படுவோர் அனைவரிலுமே சிறந்தவரே. சரிங்க, பகவானை எவ்வாறெல்லாம் வந்து வர்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நாம இதை கொண்டுதான் நம்ம வந்து இறைவனோட சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்திக்க முடியும். அப்படின்னா இங்க வணங்கப்படுவோர் இல்லையா, நம்ம யாரை வேணாலும் வணங்கலாம் அப்படிங்கிற ஒரு மனக்கோட்பாடு இருக்கு. இப்ப எனக்கு ஒரு ஆதாயம் இருக்கு, பௌதிக ஆதாயம் இருக்குன்றதுக்காக நான் அதாவது என்னை விட வயதுல சிறியவங்களையே வந்து நான் பெரியவங்களா கூட நினைக்கலாம் இல்லையா? ரெண்டாவது,
ஜென்ரலா விதி வந்து பெரியவங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க. அடுத்து வந்து நாம வணங்கக்கூடிய தெய்வங்கள் என்று எடுத்து போவோம். அடுத்து வந்து ஒரு ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் இல்லையா, அவங்களுக்குமே வந்து நாம் அந்த இதை கொடுப்போம் இல்லையா. அது போல வணங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஒன்று நாமளா நிர்ணயிக்கிறது இன்னார நம்ம வணங்கணுன்றது. ஆனா அது வந்து நம்முடைய சுயநலத்திற்கானது. ஆனா அதே வந்து ஒரு நபரை வந்து மரியாதை கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. மனிதனாக பிறந்த பிறகு ரெஸ்பெக்ட் ஃபார் இண்டிவிஜுவல் வந்து நம்ம கண்டிப்பா கொடுக்கணும் இல்லையா. ஸோ அதன் அடிப்படையில நாம செய்யக்கூடிய வணக்கங்கள் நம்முடைய தாய் தந்தையர் மற்றும் மூதாதையர்கள் மற்றும் நம்முடைய உறவினர்கள் இல்லையா, நண்பர்கள். ஸோ இப்படி நம்ம அப்படியே எடுத்துட்டே போகலாம். அடுத்தது என்னது, நாமளா வந்து நம்முடைய வழிபாட்டு முறைகள்ல எடுத்துட்டு போறவங்க, இல்ல வந்து ஒரு சோசியல் இதுல வந்து இருந்து கொண்டு இல்லையா, அந்த ஒரு நிலையிலையுமே வந்து ஒரு ஆர்கனைசேஷன்ல வந்து நாம கொடுக்கக்கூடிய மரியாதைகள், இது எல்லாமே நம்ம பார்க்கிறோம். ஆனால் முதன்மையான வணக்கம் என்பது வணங்கக்கூடிய அந்த நிலை வந்து நிர்ணயிக்கப்பட வேண்டும். there are qualities actually இல்லையா. தகுதிகள் என்பது உண்டு இல்லையா. இப்ப பெற்றோர் என்பது ஒரு தகுதி இல்லையா. ரெண்டாவது வந்து உற்றார் உறவினர் என்பது ஒரு தகுதி இல்லையா. அடுத்து வந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லைன்னாலுமே நம்மளை விட வயதுல பெரியவங்க வந்து நம்ம கிட்ட ஏதாவது பேசி ஏதாவது கேட்டாக்கா அவங்களுக்கு ஒரு நமஸ்காரங்களை தெரிவிக்கிறது அவங்களுடைய வயதுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு குவாலிஃபிகேஷன் உண்டு இல்லையா. ஸோ இதுல ஹையஸ்டான குவாலிஃபிகேஷன் வந்து யாருக்குன்னா பகவானுக்கு. அதனால்தான் இந்த 3-4 ஸ்லோகங்கள்ல நீங்க வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, வணங்கப்படுவோர் அனைவரிலும் சிறந்தவரே. இங்கே பகவானை அவ்வாறு வந்து இங்க வந்து யார் பேசுறது, அங்க இருக்கக்கூடிய புரோகிதர்களும் மற்றும் வந்து நாபி மன்னன் இல்லையா, அவங்களுடைய பிரார்த்தனைகள் இது எல்லாமே. வரமளிக்கும் அனைவரிலும் மிக நீரே சிறந்தவர் அப்படின்னா, நம்ம பெரியோர்களிடத்துல நம்ம ஆசீர்வாதங்கள் வாங்குறோம் இல்லையா. அடுத்து வந்து ஒரு ரிஷி முனி கிட்ட இருந்து ஆசீர்வாதம், குரு கிட்ட இருந்து ஆசீர்வாதம் பெறுகின்றோம் இல்லையா. இப்படி நம்மளோட வயதுல பெரியவங்க கிட்ட எல்லாத்தையுமே நம்ம ஆசீர்வாதம் வாங்கலாம். இது ஜென்ரலான ஒரு விதி. ஆனா அந்த அந்த ஆசீர்வாதங்கள் என்பது நமக்கு வரங்களாக மாறக்கூடியது எல்லாம் வல்ல இறைவனிடத்திலிருந்து பெறக்கூடிய ஆசீர்வாதங்கள் தான். ஓகே. ஸோ நமக்கு எது நன்மையோ அதை வழங்கக்கூடிய ஒரு ஞானம் இது எல்லாமே இறைவன்கிட்ட மட்டும்தான் உண்டு. இப்ப நான் வந்து ஒரு பெற்றோராக இருந்து கொண்டு என்னுடைய பிள்ளைக்கு நான் ஆசீர்வாதம் வழங்குகின்றேன் என்றால், என்னிடம் இருக்கக்கூடிய ஆஸ்திகளை, அசையாத சொத்துக்கள், அசையக்கூடியது எல்லாமே நான் கொடுக்குவேன். அது என்னுடைய ஆசீர்வாதங்கள். அவ்வளவுதான் என்னுடைய கெப்பாசிட்டி, அவ்வளவுதான் என்னோட லிமிட். என்கிட்ட ஒரே ஒரு கார் இருக்கு, அது வந்து என் பையனுக்கு கொடுக்குறேன், அவ்வளவுதான். திஸ் இஸ் மை கோட்டா. அதுக்கு மேல எந்த கோட்டாவுமே கிடையாது. ஆனா பகவான் நினைச்சா நமக்கு எவ்வளவு வேணாலும் அளவிட முடியாத அளவுக்கும் கொடுக்கலாம். நாம மேன்மை ஆன்மீகத்தை மேன்மை வரணும்னு நினைச்சா அந்த பாதையுமே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து இந்த பௌதிகத்தை முழுவதுமாக நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கவும் செய்யலாம். ஸோ இட் இஸ் ஆஸ் பர் த வில் ஆஃப் த லார்ட் இல்லையா. ஸோ நம்ம எந்த அளவுக்கு அவரிடத்துல சரணாகதி அடைந்திருக்கிறோமோ நமக்கு எது நன்மையோ பகவான் அதை வந்து அளவிட முடியாத அளவுக்கு கொடுப்பார். அதை நாம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அவரை போல நமக்கு ஆசீர்வாதங்கள் வழங்கக்கூடியவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது. நம்மளோடையே இருக்கக்கூடியவர் அவர். ஒரு க்ஷணம் கூட நீங்கிறது கிடையாது. இந்த ஜீவன் இந்த உடல்ல எது வரைக்கும் சுவாசிக்கின்றதோ இல்லையா, அந்த சுவாசிக்கிறதுல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கடைசி வரைக்குமே இருக்கக்கூடியவர் யாரு, பகவான் ஒருத்தர் தான் இல்லையா. நான் பிரேயர்ஸே பண்ண முடியும். ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वंशकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनि नामिनि. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मुखं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्.
ஓகே. ஸோ எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவருடைய புகழாரங்களும் இல்லையா, அவருடைய செயல்களும் லீலைகளையும் இல்லையா, அவருடைய நாமங்களையும் இல்லையா, அவருடைய ரூபத்தினுடைய மகிமையையும் தெரிந்து கொள்வதற்கான அந்த பிராப்தத்தை அவர் நமக்கு எல்லாருக்கும் வழங்கட்டும் என்ற மனஸ்பூர்த்தியான பிரார்த்தனைகளோட நாம் இந்த செஷனுக்குள்ள செல்லலாம். ஸோ எல்லோரிலுமே வணங்கறதுக்கு வந்து அதாவது வணங்குறதுலே சிறந்தவர் வந்து நம்ம எம்பெருமான். அதே மாதிரி அதாவது நமக்கு வரங்களை வாரி வழங்குறதுலையுமே பகவானுக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. ஓகே. ரிஷப ராஜரிஷி நாபியின் வேள்விச்சாலையில் நீர் எழுந்தருளி இருப்பது எங்களின் நன்மைக்கே ஆகும். ஸோ பகவான தரிசனம் கிடைக்கிறதுன்னா அது நமக்கு நன்மையானது, அவருக்கு எதுவுமே கிடையாது. ஓகே. நமக்கு நன்மை செய்வதற்காக அவர் வந்து எழுந்தருளி இருக்கிறார். இதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. உம்மை காணும் பேற்றினை எமக்கு அருளியதன் மூலம் எங்களுக்கு மிக உயர்ந்த வரத்தினை நீ அருளியிருக்கிற அப்படின்னா ஆல்ரெடி அவங்க வந்து இறைவனுடைய தரிசனத்தை பெற்றதையே ஒரு பெரும் அதாவது வரமாக கருதுகிறார்கள். அதை காட்டிலும் மேன்மையான வரம் தங்களுக்கு இல்லை என்பதை வந்து அவர்கள் வந்து உணர்கிறார்கள். அதை வந்து அந்த இடத்துல அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வாறுதான் நாம பகவானுடைய புகழாரங்களை எடுத்து செல்ல வேண்டும். அந்த உணர்தல் நம்ம கிட்ட வரணும். வெறுமனே பேச்சளவுல நம்ம வந்து சொன்னா அது வந்து கரெக்டா வராது. அதை நாம பக்தி தொண்டு புரிய புரிய அவருடைய உயர்வான ஸ்தானத்தையும் அவருடைய செயல்களை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய பிராப்தத்தை பகவானே கொடுப்பார். அப்ப நாம அந்த உணர்ந்தறிந்து நாம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே நம்மள வந்து பக்தியில வந்து ஒரு ஸ்தானத்தை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாம அதுல வந்து ஆழ்ந்து நிலை பெறுவதற்குரிய ஒரு பிராப்தத்தை நாம வந்து பெறுவோம். அதை அப்படியே நாம எடுத்துட்டு போறதுக்கான பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். நிஜ புருஷ ஈசன விஷயா, அதாவது 29வது ஸ்லோகம் இல்லையா இதுல பகவத்கீதையில. சமோகம் அகம் சர்வபூதேஷு, அதாவது நான் யாரிடத்திலும் வெறுப்பு அடைவது கிடையாது. இதை ஐ திங்க் நேற்றைய பீஷ்ம பிரேயர்ஸ் வந்து வாசிக்கும் பொழுது கூட நம்ம இதை படித்தோம். அழகான ஒரு உதாரணம் அது. பீஷ்மர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து போர் முனையில வந்து 10 நாட்கள் இருந்து அநேக சேதாரத்தை வந்து பாண்டவர்கள் தரப்புல ஏற்படுத்தி கொடுத்தார் இல்லையா. ஸோ ஒரு காலகட்டம் வரும்பொழுது இன்னும் சொற்பமே இருக்கக்கூடிய அந்த அக்ரோனி சேனைகளுமே பீஷ்ம பிதாமகர் வந்து கொன்று குவித்து விட்டால் அதன் பிறகு பாண்டவர்கள் மட்டும் மிஞ்சி இருந்தாலும் அவர்கள் தோற்றவர்களே ஆகிவிடுவார்கள். இந்த காலகட்டம் வந்து கிருஷ்ணரால் உணரப்பட்ட பொழுது அவர் அந்த போர் முனையில என்ன பண்றார், அதாவது பீஷ்மரை கொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த ரதத்தின் சாரதியாக இருந்த அவர் எழுந்து குதித்து இல்லையா, அந்த அழகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர்ணிக்கிறார். ஆக்சுவலி மனதளவுல வந்து பீஷ்மர் வந்து பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது வர்ணிக்கிறார். அந்த மஞ்சள் வண்ண பட்டாடையில் மிளறுகின்ற அந்த அதாவது சூரியனுடைய பிரகாசம், அந்த மஞ்சள் வண்ண பட்டாடை, அதனுடைய அந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த நிலை எல்லாமே வந்து பீஷ்ம தேவரால் வந்து வர்ணிக்கப்படுகிறது. அதை நம்ம வாசிக்கும் பொழுதே ரொம்ப மனசு வந்து லயித்து விடுகிறது. அப்போ பகவான் அதை அவ்வாறு வந்து அந்த ரதத்திலிருந்து குதித்து எழுந்து அதாவது நின்று அங்க இருக்கக்கூடிய ஒரு சக்கரத்தினுடைய தேரை எடுத்து பீஷ்மரை கொன்றுவிட வேண்டும் என்றதற்காக என்ன பண்றார், ஆக்சுவலி அந்த சக்கரத்தை வந்து அனுப்புறார் இல்லையா பீஷ்மரை நோக்கி. அதே மாதிரி பீஷ்மரும் வந்து அவர் வந்து எதிர்த்து நிற்கிறார் இல்லையா. கிருஷ்ணருடைய அந்த சௌந்தரியம் இதெல்லாம் பார்த்து எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கக்கூடிய அவரை வந்து உணரக்கூடிய பக்குவத்துமே பீஷ்மருக்கு வருகிறது. ஆனால் அவருடைய அம்புமே வந்து அதாவது பகவானை வந்து அதாவது தொலை இடுகிறது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இட் இஸ் அதாவது அதனால் காயங்கள் ஏற்பட்டது என்று அந்த வியாக்கியானத்துல வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் வந்து எடுத்துரைச்சிருக்கார். ஸோ இந்த ஒரு இதை வந்து பார்க்கும் பொழுது என்னென்ன காரணங்கள் என்பதை நம்ம பார்க்கணும். ஸோ பீஷ்ம பிதாமகர் தவறான தரப்பில் இருந்து போர் புரிந்து கொண்டிருக்கிறார். அவரை வெல்வதற்கு யாரும் கிடையாது என்பது வந்து அதுவுமே அனைவருக்குமே தெரியும். ஏன்னா அவருடைய குருவான பரசுராமர் கூட அவரை வந்து வெல்ல முடியவில்லை இல்லையா. அம்பை போய் அங்கே அவருக்கு நியாய தர்மத்தை கேட்ட பொழுது அப்போது இருவருக்கு மத்தியில வந்து நிறைய நேரம் வந்து போர் வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இறுதியில் பீஷ்மரை வந்து வெற்றி கொள்ள முடியாமல் வந்து ஸோ அப்போ சிவபெருமான் தோன்றி அந்த வரத்தையுமே அந்த அம்பைக்கு கொடுக்குறாங்க. இதுவுமே வந்து நம்ம தெரிஞ்ச ஒரு பேக்ரவுண்டு ஸ்டோரி இல்லையா. ஸோ அப்படி வெல்லுவதற்கு அரியதா இருக்கக்கூடிய பீஷ்ம பிதாமகர் இருக்கிற வரைக்குமே பாண்டவர்களால வந்து வெற்றி கொள்ள முடியாது என்பதை உணர்ந்த அதாவது கிருஷ்ணர்
என்ன பண்றார்? தான் கொடுத்த வரத்தையுமே மீறி விடுகிறார். ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று சொன்ன அந்த வரத்தை மீறி அந்த சக்கரத்தை கொண்டு பகவான் என்ன பண்றார்? பீஷ்மரை வதைத்து விட வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு தரப்புல இருந்து வரக்கூடிய அவர் தரப்புல இருக்கக்கூடிய இந்த அம்புகளும் அவரை அடைகின்றது. ஆனால் சிறிது காயங்கள் ஏற்படுகிறது. இங்கே ஒரு தாத்பரியத்தை உணர்ந்ததாக பீஷ்ம பிதாமகர் எடுத்துரைக்கிறார். அதாவது தான் எவ்வளவு வலிமை வாய்ந்தவனாக இருந்தாலும் அவர் அவர் யார் தரப்பிலிருந்து போர் புரிகிறார்? அதர்மம் தரப்பிலிருந்து போர் புரிகிறார் இல்லையா? அந்த அதர்மம் தரப்பிலிருந்து போர் புரிந்தாலும் என்னையுமே பகவானால் கொல்லக்கூடிய அந்த சக்தி இறைவனுக்கு உண்டு என்பதை இந்த பிரபஞ்சத்திற்கு நிரூபிப்பதற்காகத்தான் அந்த போர் புரிந்த அந்த தன்மையை எடுத்துரைக்கிறது. மேலும் அங்கே பகவான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கார். அவரையுமே நான் போர்ல எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த வாய்ப்பை பகவான் கொடுத்திருக்கார். அவராலுமே இறைவனிடத்துல அதாவது பௌதீக கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கும் பொழுது இறைவனுக்கு காயங்கள் ஏற்பட்டதாக நம்ம பார்க்கலாம். ஆனால் உண்மையில் அவருடைய உடல் சேதனமாகும் இல்லையா? நம்மள மாதிரி ஜட பொருள் மால ஆனது கிடையாது. சோ அதை வெளி உலகத்திற்கு காட்டுவதற்காக அவ்வாறு, அதாவது பீஷ்ம பிதாமகருடைய வீரத்தை எடுத்துரைக்கிறதுக்காக அது தன்னுடைய பக்தர்களை எப்பொழுதுமே பகவான் மேன்மை உறச் செய்வதை ஆனந்தம் கொள்வார். தன்னை காட்டிலுமே அந்த ஒரு ஸ்தானத்தை பீஷ்மருக்கு வழங்குவதற்காக அந்த வாய்ப்பு நல்கப்பட்டதாக எடுத்துரைக்கப்பட்டிருந்தது. எவ்வளவு அழகான கருத்துக்கள் இது. ஆனா நேர்ல பார்க்கும் பொழுது நமக்கு இந்த பௌதிக தளத்திலிருந்து நோக்கினால் பீஷ்மர் கிருஷ்ணரையே எதிர்த்து நின்னார். அவருக்குமே காயங்கள் ஏற்படுத்தினார் அப்படின்ற அவரை நம்ம இந்த உடல் தளத்தோட நம்ம கொண்டு வந்துருவோம் இல்லையா? இது அஜ்ஞானத்தினுடைய விளக்கம். ஆனால் ஞான தளத்திலிருந்து நோக்கும் பொழுது தன்னுடைய பக்தனான பீஷ்மருக்கும் அந்த ஸ்தானத்தை இல்லையா, மேன்மையான ஒரு ஸ்தானத்தை, தன்னையே எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த ஸ்தானத்தை அதனால் அவர் புகழ்ச்சி பெறணும்ன்றதையுமே பகவான் விரும்பினார். அதற்காக அதை பகவான் அனுமதித்தார் என்று சொல்லப்படுகிறது. சோ இப்படி நிறைய கருத்துக்களை நம்ம பார்க்கிறோம். சோ இங்கே பகவான் யாரிடத்திலுமே உண்மையிலே அங்கே கௌரவர்களுக்கோ பாண்டவர்களுக்கோ அவர் பாரபட்சம் காட்டவே இல்லை ஆக்சுவலி இல்லையா? இரு தரப்பினாருக்குமே, அதாவது இந்த பிரபஞ்சத்துல தர்மத்தை நிலைப்படுத்தணும், பாண்டவர்களை அவர் அவர்களுடைய கட்டுப்பாட்டு பகவானுடைய கட்டுப்பாட்டுல இருந்து, ஏன்னா அவங்க தர்மம் அறிந்தவர்கள், அவர்களை பயன்படுத்தி பகவான் பாரத போரை நிகழ்த்தினார். அவ்வளவுதான். அவர்கள் வெறும் நிமித்த மாத்திரம்தான் செயல்பட்டார்கள். இதுல எந்த ஒரு இதுமே அவங்க கடமையை தான் செய்யணும்னு சொல்லிட்டு பகவான் அவர்களுக்கு எடுத்துரைச்சார். இதுல பாண்டவர்களோ கௌரவர்களோ அவருக்கு எந்த ஒரு பாரபட்சமே கிடையாது. இவர்கள் அதர்மம் புரிந்தார்கள், அதனால் அவர்கள் அழிக்கப்பட வேண்டும். இதே பாண்டவர்களும் அதர்மம் புரிந்தால் அதற்குமே அவர்கள் கண்டிப்பாக அவங்க அதை அனுபவித்துதான் ஆக வேண்டும் இல்லையா? அந்த என்னது பகடைக்காய் உருட்டு அந்த அந்த சூது விளையாட்டுக்கு அவர்கள் சென்றது தவறு, அதை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது பகவானுடைய கூற்று இல்லையா? இந்த 4 ரெகுலேஷன்ஸ்ல அது ஒண்ணு. சோ தூய்மையை எடுத்து, அதாவது அது என்னது இன்டாக்சிகேஷன், இன்னொன்னு கேம்பிளிங் இல்லையா? இந்த சூதாட்டத்தை அவர் தவிர்த்திருக்கலாம். அங்கே பொய்மை எனக்கூடிய அந்த இதுல இருந்து நாம வெளியில வரோம் இல்லையா? சோ வாய்மையை நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போக முடியாத ஒரு தன்மை. சோ சூதாட்டமே அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் யுதிஷ்ட மகாராஜா இவ்வளவு பெரிய சங்கடத்தை அவர்கள் அனுபவித்திருக்க மாட்டார்கள். 12 ஆண்டுகள் வனவாசம் மற்றும் ஓராண்டு அஜ்ஞாத வாசத்தை அனுபவிக்கொள்ளாத தண்டனையுமே அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள் இல்லையா? சோ எந்த ஒரு செயல்பட்டாலுமே அவர்கள் தர்மம் அறிந்தவர்களாக இருக்கலாம், இல்லம் அறியாதவர்களாக இருக்கலாம், தவறு இழைத்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் ஆற்றிய காரியங்களுக்கான பலன்களை ஒவ்வொருத்தருமே அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பதை தர்மத்தை பலிபாலித்தவர்களுடைய செயல்களிலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அங்க ஒரு கண்டிஷன் என்னன்னாக்கா, கண்டிஷன் அப்ளை. இப்ப நம்ம கூட எங்கேயாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, மேல ஒரு ஸ்டார் போட்டிருப்பாங்க, கீழே பாத்தீங்கன்னா அந்த கண்டிஷன் அப்ளைக்கு ஒரு கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த செயல் எதுக்குன்னா அங்கே இறைவனுடைய கருணை அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான். சோ அதை கொண்டு அவங்களால வெளியில வர முடியும் இல்லையா? எப்பொழுது பக்தர்கள் இறைவனை எண்ணிக்கொண்டே இருக்கிறார்களோ பகவான் அவர்களுக்கு நன்மை பரிபாலித்துக் கொண்டே இருக்கிறார். இதுதான் உண்மை. இதுல அதர்மையா இருந்தாலும் இறைவனை எண்ணி இருந்தால் அவன் தர்ம வழிக்கு போறதுக்கான மார்க்கத்தை பகவான் கொடுத்திருப்பார் இல்லையா? சோ எப்பொழுது நாம் இறைவனை எண்ணுகின்றோமோ, எப்பொழுது நாம் இறை தொண்டை ஆற்றுகின்றோமோ, நம்மில் இருக்கக்கூடிய அதர்மங்கள், நம்மில் இருக்கக்கூடிய கலங்கங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய அந்த குவாலிட்டி நமக்கு கிடைக்க பெறுகிறது. சோ நான் இந்த ஒரு இதெல்லாமே நான் எதுக்கு உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன்னா,
ஸோ பகவான் யாரிடத்துலயுமே பாரபட்சம் எல்லாம் பார்க்கறது கிடையாது. அவங்கவங்க செய்த செயல்களுடைய பலன்களை அவரவர்கள் வந்து அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் பக்தர்கள் வந்து இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு அதை எதிர்கொள்கிறார்கள். பக்தரற்றவர்களுக்கு அதை எதிர்கொள்ளக்கூடிய திறன் அறியாம மீண்டும் தவறுகளை இழைத்து இன்னும் அதிகமான பாவக்கடலில் வந்து உழல்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். இந்த ரெண்டு வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சின்றாலே இறைவன் பாரபட்சமற்றவர் என்பதை வந்து நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியும். சோ நான் அனைவரிடத்தும் சமமாக நடக்கின்றேன் என்ற போதிலும் கூட எனக்கு பக்தி தொண்டு செய்பவனே எனக்கு இனிய நண்பன் ஆகின்றான். பிகாஸ் அங்கே சம்பந்தம் என்பது ஏற்படுத்தப்பட்டு விட்டது இல்லையா? சோ சம்பந்தமானால் அவன் எவ்வாறு பகவானை அடைவதற்கான மார்க்கத்தையுமே அபிதயா பாகமுமே பகவான் வந்து சொல்றார் இல்லையா? அதனால் ஏற்படக்கூடிய பலஸ்ருதி அவனை போய் சேருகின்றது இல்லையா? முழுமுதற் கடவுள் எல்லோரிடமும் சமமாக நடந்து கொள்கின்றார். ஆகையால் அவருக்கு பகைவரும் இல்லை, நண்பர்களும் இல்லை, சமநோக்கு. ஒவ்வொருவரும் செய்வினை பலனை தாமவே அனுபவிக்கின்றனர். இப்ப இவ்வளவு நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது எல்லாமே இங்க சொல்லப்பட்டிருக்கு. அனைவரின் இதயங்களிலுமே வீற்றிருக்கும் பகவான் எல்லாவற்றையுமே கவனித்து அவரவர் விரும்பும் பலனை அவரவர்களுக்கு அளிக்கிறார். நாம எதை விரும்புகின்றோமோ பகவான் அதை கொடுக்கிறார். எவ்வாறு பக்தர்கள் இறைவனின் மகிழ்வை காண விரும்புகின்றனோ அவர்தான் சுப்ரீம் என்ஜாயர் இல்லையா? அவர்தான் அனைத்தையுமே சுகிப்பவர். அவர் சுகிக்க வேண்டும் என்ற நம்முடைய காரியங்களை நாம் பக்குவப்படுத்துகிறோமோ அதையுமே வந்து பகவான் வந்து அவ்வாறே கொடுக்கிறார். இது பக்தர்கள். சோ அது போல பரமபுருஷ பகவானும் தம் பக்தர்களின் மீது எழுந்தருள மிகவும் ஆர்வமுடையவராக இருக்கின்றார். அவங்க முன்னாடி இல்லையா? ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார், பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே இல்லையா? நான் யுகந்தோறும் வருகின்றேன் என்று பகவான் அந்த இடத்துல சொல்றார். கிருஷ்ணரின் இத்தகு வருகையானது நமது பக்தர்களை மீட்டு திருப்திப்படுத்துவதற்காகும் இல்லையா? ஏன்னா எப்போ இந்த இடத்துல அறப்பழக்கங்களுக்கெல்லாம் சங்கடம் விளைகின்றதோ, இங்கே அதர்மம் வந்து தோங்கி விடுகின்றதோ இல்லையா? அதனால வந்து தர்மத்தை பரிபாலிப்பவர்களுக்கு மிகுந்த சங்கடமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அவர்கள் இங்கே வாழ்வதற்கான அந்த நிலையே வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அப்பொழுதுதான் பகவான் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு சூழ்நிலையில வந்து பகவான் வந்து வருவார். அப்போ அதர்மத்தை எல்லாம் அழித்து தர்மத்தை ஸ்தாபிப்பார். அதனை அவரது துணைவர்களே செய்வர். அப்படின்னா அவர்களுடைய பக்தர்கள் மூலியமாகவே அதை செயல்படுத்துவார். பகவான் விஷ்ணு நாபி மன்னரின் வேள்வி சாலையில் தோன்றியது மன்னர் மற்றும் அவர் துணைவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கே ஆகும். மாறாக அவர் எழுந்தருள வேறு எந்த காரணமும் அங்கே கிடையாது. அசங்க நிஷித ஜனநானல விதூதா சேஷேமவானம்பவ ஸ்வபாவானாம் ஆத்மாராணாம் முனீனாம் அனவரத பரிகுணித குணகண பரம மங்களாயன குணகணகதனோ அசி. போற்றுதற்குரிய பகவானே, மீண்டும் பகவானுடைய புகழாரங்களை பாடுகிறார்கள். சிந்தனை மிகுந்த மாமுனிவர்களும் அப்படின்னு மிகச் சிறந்த முனிவர்களும் இல்லையா, மகான்களும் தொடர்ந்து உமது ஆன்மீக குணங்களை போற்றுகின்றனர். இவ்வாறுதான் பகவானை போற்ற முடியும் இல்லையா? அவருடைய தெய்வீகமான குணங்கள் 16வது அத்தியாயம் இல்லையா, முதல் 3 ஸ்லோகங்கள் பகவானுடைய தெய்வீக குணங்களை வந்து சொல்கின்றது. அத்தகைய குணங்களை நாம வளர்த்துக்கணும் இல்லையா? இம்முனிவர்கள் தங்களிடம் இருந்து ஏராளமான அழுக்குகளை உலகின் மீதான பற்றின்மையினை வலுப்படுத்தியதன் மூலமும் ஞானத்தினாலும் சுட்டு சாம்பலாக்கி விட்டனர். அதாவது அவங்களுக்கு இருந்த அழுக்கு எல்லாமே அவங்க கலைந்தாச்சு. மேலும் வந்து அவர்களுக்கு இந்த உலகத்தின் மீது இருந்த பற்றுதலையுமே அவங்க எரித்து, அப்படின்னா அதிலிருந்து அவர்கள் வந்து விலகி இருக்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவர்கள் பெற்றார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு அவர்கள் உமது குணங்கள் எய்த பெற்றவர்களாகும். சோ நாம் எல்லாருமே அந்த 16வது அத்தியாயத்துக்கு நம்ம போனோம்னாலே அதுல இருக்கக்கூடிய அந்த குணங்கள் அனைத்துமே வந்து நம்மளால எடுத்துக்க முடியாது. ஆனா ஓரளவுக்காவது நம்ம அதை பயிற்சி செய்யணும் இல்லையா? எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பயிற்சி செய்யணும். ஸோ எல்லாருக்கும் எல்லா குணங்களுமே கிடையாது. ஆனா இந்த குணங்கள் அனைத்துமே நம்ம ஃபர்ஸ்ட் அபயம் ஆபயம் சத்வ சம்சுத்தி இல்லையா, ஒன்னொன்னா. அதாவது ஒருவருடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்துதல், அதுக்கப்புறம் பயமற்ற தன்மை, ஞானத்தில் நிலை பெறுதல், யோகத்தில் இறைவனோட வந்து சம்பந்தப்படுதல் இல்லையா, அடுத்து வந்து சூழ்நிலை, அதுக்கப்புறம் அடுத்தவர்களுக்கு வந்து தானத்தை வழங்குறது, மனதை கட்டுப்படுத்துதல், யக்னங்களை வளர்த்துதல் இல்லையா, வேத சாஸ்திரங்களை வந்து படித்தல், தவங்களை மேற்கொள்ளுதல்,
அதே மாதிரி எளிமையாக இருத்தல், அஹிம்சை அப்படின்னா அதாவது யாரையுமே வந்து துன்புறுத்தாமல் இருக்கிறது, உண்மையாக இருத்தல் இல்லையா, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு இல்லையா, அடுத்தது சமநோக்கு இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அடுத்தவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டாமல் இருக்கக்கூடிய அத்தகைய ஒரு குணம் இல்லையா, கருணை இல்லையா, இதெல்லாமே இறைவனுடைய குணங்கள். ஓகே, இது எல்லாமே உண்டு பகவான்கிட்ட. ஞானத்துல அவர் தான், 6 விதமான வைபவங்கள்ல அவர் தான் வந்து டாப் மோஸ்ட் இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து நம்ம அவரோட கம்பேர் பண்ண முடியாது. ஆனா அப்படிப்பட்ட நிலையை வந்து எண்ணிக்கொண்டு நாம வந்து அவருக்கு புகழாரங்களை வந்து சூட்டலாம் இல்லையா. அதே மாதிரி வந்து பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை இல்லையா, பெருந்தன்மையோடு இருக்கிறது இல்லையா, அடுத்து வந்து பொறுமை, அதுக்கப்புறம் வந்து உறுதி கொண்ட மனசு இல்லையா, அதாவது தேஜக அப்படின்னாக்கா அதாவது ஆற்றலோடு நிக்கிறது, மன்னிக்கக்கூடிய தன்மை, இப்படி எல்லாமே வந்து தூய்மை. இதெல்லாமே வந்து இந்த 26 பண்புகளை வந்து நாம் என்னைக்குமே எண்ணி எண்ணி நாம வந்து பகவானுக்கு சேவை பண்ணணும். இது அத்தனையுமே அவர்கிட்ட இருக்கு, ஏராளமா இருக்கு, அன்பண்டன்ட், அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நமக்கெல்லாம் அது ஒரு சிறிய அளவு வந்தாலே நம்மளை யாரும் கையில பிடிச்சிக்க முடியாது இல்லையா. ஸோ நம்ம ஒரு சிறிய அளவு ஒரு ஆஸ்டாரிட்டியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே நாம 10 பேர் நம்மளை வந்து புகழ்ந்து சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுகிறோம். இதுதான் இந்த பௌதிக உலகத்தினுடைய குவாலிட்டியே கூட இல்லையா. நம்ம சிறிய அளவு தவ வாழ்க்கை மேற்கொண்டாலுமே அதை வந்து பெருமைப்படுத்தி கொள்கின்றோம் இல்லையா. அது யாராவது நம்மளை பெருமைப்படுத்தினா அதுவே நமக்கு வந்து அதுக்கே நம்ம வந்து ஃபால் டவுன் இல்லையா. ஸோ உமது பண்பு நலன்களை ஓதி பெருமகிழ்வு அடைந்தவர்கள் முன்பு கூட பகவான் எழுந்தருள்வது மிக மிக அரிய செயலாகும் இல்லையா. ஸோ அவங்கள பகவானை பற்றி பாடிய போது அவங்க முன்னாடி பகவான் எழுந்தருளியது வந்து அதுவே மிக சால சிறந்தது அப்படின்னா அதை காட்டிலும் மேன்மையானது எதுவுமே கிடையாது அப்படின்னா, நாம ஒரு சிம்பிளான மனிதர்கள் பகவானுடைய புகழாரங்களை பாடினதுக்கே பகவான் வந்துட்டாருன்னா அப்ப நம்முடைய நிலை கிரேட்டுன்னு நம்ம நினைச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் சறுக்கல். நம் இவ்வளவு இழிந்த பிறவியாக இருக்கின்றோம் இல்லையா. நம்ம இந்த பக்தி பாடலை பாடினதுக்கே பகவான் தரிசனம் கொடுத்திருக்காருன்னா அவருடைய உயர்வான குணம், கருணை உள்ளம், இதெல்லாம் நம்ம வந்து எண்ணி பார்க்கணும். எப்பொழுதுமே நம்மளுடைய ஹையர் குவாலிட்டிஸை நினைச்சுட்டு இருந்தோம்னா நம்ம கிட்ட ஹையர் குவாலிட்டிஸ் இருக்கும், எல்லாருக்குமே உண்டு இல்லையா. உயர்வான குணங்களும் உண்டு, இழிவான குணங்களும் உண்டு. அது இந்த உலகத்துக்கான நியதி. ஆனா நம்முடைய உயர்வான குணங்களை வந்து நாம அடக்கி ஆள வேண்டும் இல்லையா. அடுத்து வந்து நம்முடைய இழிவான குணங்களை வந்து நாம எந்த அளவுக்கு நம்ம இழிவா இருக்கோன்றதுமே உணரக்கூடிய பக்குவத்திற்கு போகணும். இந்த ரெண்டுத்துலயுமே நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். இது வெளியில காட்ட முடியாது. உள்ளுக்குள்ளேயே நாம நம்முடைய சுபாவத்தை வந்து சரிப்படுத்தி கொள்ளணும் இல்லையா. மேன்மையான குணங்கள் அடைந்தால் ஓகே, தட் இஸ் இறைவனுடைய கருணை. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த இழிவான குணங்களை நம்ம எப்படி களையிறது, அதற்கு நாம வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் இல்லையா. ஸோ வி ஷுட். அப்போ நம்முடைய தாழ்வான நிலை எண்ணி இறைவனுடைய உயர்வான ஸ்தானத்தை வந்து எண்ணும் பொழுது இல்லையா, அப்ப நம்முடைய அவர் முன்னாடி நம்ம வெறும் சிறு தூசியிலுமே தூசியான லெவல் தான் நம்ம இல்லையா. அந்த அளவுக்கு மிக மிக குறைவான ஸ்தானத்தை பெற்றிருக்கக்கூடிய நம்ம இறைவனை தரிசனம் பெறும் பொழுது இறைவனுடைய கருணையும் அதை தான் நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிக்கணும். நான் என்ன பேர் பெற்றேன் என்று, நான் என்ன செய்திருந்தா இந்த பேர் பெற்றிருப்பேன் அப்படின்லாம் நம்ம வந்து நம்மள நாம புகழ்ச்சியான நிலைக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. ஓகே. நாபி மன்னரின் வேள்விச்சாலையில் இருந்த புரோகிதர்கள் பகவான் விஷ்ணு தனிப்பட்ட முறையில் காட்சி அளித்ததனை மிகவும் வியந்து போற்றினர். அவங்க எக்ஸ்பெக்டே பண்ணல இல்லையா. இதற்காக அவர்கள் தம்மை மிகுந்த கடன்பட்டவர்களாக கருதினர். எஸ் இல்லையா. சோ நாம் என்ன தன்யமானேப்பா, உங்களுடைய தரிசனம் பெறதுக்கு தன்யமானேன் இல்லையா. அதாவது என்ன பாக்கியம் செய்தேன் இல்லையா உங்களுடைய தரிசனத்தை பெறுவதற்கு. சோ அந்த மாதிரி வந்து பகவான் இடத்துல, ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு குவாலிஃபைட் கிடையாது, இருந்தாலும் பகவான் தரிசனம் கொடுத்திருக்காருன்னா அவருடைய காரணமற்ற கருணையால் தரிசனம் கொடுத்திருக்கார். அதற்கு நான் என்ன தவம் புரிந்தேன் அப்படின்னு நம்ம நினைக்கணும். தவம் பண்ணதுனால எனக்கு தரிசனம் கிடைத்தாருன்னு சொல்லக்கூடாது. சோ அது அகங்காரம் இல்லையா. நான் என்ன செய்தேனோ தெரியல, ஆனா பகவான் தரிசனம் கொடுத்தாரே அது என்னே அவருடைய கருணை. அப்படிப்பட்ட பாவத்தை நாம வளர்த்துக்கணும். ஓகே. சோ சொல்லக்கூடிய விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே வார்த்தையை வந்து நாம வேறு விதமா சொல்லணும் அப்படின்னா என்ன அர்த்தம், நம்முடைய நிலையை உணர்ந்தறிந்து அதை வந்து அமல்படுத்துறது, அது ரொம்ப முக்கியம். அப்பதான் அந்த பாவமே வரும். எப்போ நான் கிரேட் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறோம்னா அப்பவே நாம பக்தியில பினிஷ்ட், அவ்வளவுதான். அதுக்கு மேல வந்து நம்ம முன்னேற்றம் அடைய முடியாது. ஓகே. பக்தியில எப்பவுமே நம்ம வந்து போயிட்டே இருக்கணுமே ஒழிய நான் எல்லாத்திலுமே அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்க கூடாது. எப்போ நமக்கு அந்த ஒரு எண்ணம் வருகிறதோ அப்பவே நம்முடைய we are doomed.
இங்கிலீஷ்ல சொல்லணும்னா அப்பவே நமக்கு சர்க்கிள் அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். பகவான் தனிப்பட்ட முறையில், அதாவது பகவானின் புகழனை தொடர்ந்து கூறி தங்கள் மனங்களை தூய்மையாக வைத்திருப்பவர்களுக்கு கூட பகவானின் தோற்றம் அரிய ஒன்றாகும். கண்டிப்பா நாம ஜபங்களை சொல்லி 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 நாம வந்து நம்முடைய மனசை வந்து இருக்கக்கூடிய அழுக்கெல்லாமே நம்ம துடைக்கிறோம். ஆனா இது வரைக்கும் நமக்கு பகவான் தர்ஷனம் கொடுக்கல இல்லையா? தட் மீன்ஸ் வி ஆர் நாட் குவாலிஃபைட் டு see his தர்ஷன். அதுக்கான குவாலிஃபிகேஷன் ரீச் ஆகணும், இன்னும் போயிட்டே இருக்குது. சோ ஆனா இம்மகான்கள் பகவானின் உன்னத குணங்களை ஓதுவதின் மூலமே திருப்தி அடைந்தனர். சோ நம்முடைய மனது இறைவனுடைய புகழாரங்களை சொல்ல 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 ஆனந்தம் பெறணும். அப்போ இறைவன் வந்து பரம ஆனந்தம் பெற்று இருப்பார். அப்பதான் நமக்கு அந்த தரிசனம் கிடைக்கும். ஓகே. ஆனா அதுல ஈடுபாடு இல்லாம மனசு திருப்தி நான் படிச்சுட்டேன்னு திருப்தி கொள்றேன் பாருங்க, அது தவறு. ஓகே. இறைவன் திருப்தி அடைந்தாரா என்பதை வந்து உணர்றதுக்கு நம்ம பாவத்திலேயே அந்த ஃபீலிங் வரும், ஆனந்தம் வரும் இல்லையா? நம்ம வாசிக்கும் பொழுதே எப்ப அந்த சம்பந்தம் ஏற்பட்டிருக்கதோ அப்பதான் அந்த ஹிருதயத்திலிருந்து வரக்கூடிய ஆனந்தத்தை நாம் அனுபவிக்க முடியும். வெறுமனே இப்ப நான் இந்த ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். அத கஞ்சித ஸ்வகன சூத்பதன ஜம்ருவன. ஸோ இதை வாசிக்கிறதுனால மனசுல எதுவுமே இல்லை எனக்கு. ஆனா வெறுமனே அந்த வார்த்தைகளை வாசிக்கிறதுனால நான் வாசிச்சிட்டேன் அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எந்த திருப்தியுமே கிடையாது. வேணா உதட்டளவுல நம்ம திருப்தியை ஏற்றுக்கலாம் இல்லையா? ஆனா மனதளவுல அந்த திருப்தி இருக்காது. ஆனா அதே வந்து அத கஞ்சித்த பகவானுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு அத கதஞ்சித் ஸ்வகவன சூத்பதன ஜம்ருவன துரவஸ் ததானி தனாதிதீஷு விஷவாசனம்னா இப்படி நான் படிக்க ஆரம்பிச்சேன்னா, அப்போ இறைவனோட ஒவ்வொரு க்ஷணமுமே நான் சம்மத்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது உண்மையிலே அந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்களையுமே புரிந்து கொள்ளணும்ன்ற அந்த உணர்வு இல்லையா? எதற்காக இந்த பிரார்த்தனைகள் செய்யப்படக்கூடியது என்றது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஆவல், இது எல்லாமே இந்த உந்துதல் வந்து தானாக ஏற்படும். இப்படித்தான் நம்முடைய பிரேமையும் பாவத்தையும் இல்லையா ராகனுக பக்தியுமே நம்மளால வளர்த்து கொள்ள முடியும். அப்படி இருக்க அவர் தம் மீது அன்புடையவர் ஆதலில் அங்கு தோன்றியுள்ளார் என்று சுட்டி காட்டுகிறார். சோ எல்லா கிரெடிட்டுமே பக்தன் எப்பவுமே அனைத்து புகழாரங்களையுமே பகவானுக்கு அர்ப்பணித்து விடுவார். ஆனா பகவான் என்ன பண்ணுவார், அப்படிப்பட்ட பக்தனுக்கு வந்து அவனுடைய மேன்மையான ஸ்தானத்தை வந்து அடுத்தவங்களுக்கு பிரகடனப்படுத்திடுவார். அதனால அவர் ஆனந்தம் கொள்வார். இது நாம புரிஞ்சுக்கணும். அதனால நாம் எதையுமே எதிர்பார்க்காமல் ஆற்றும் போது இந்த செயல்கள் கண்டிப்பாக நிகழும். இங்க புரோகிதர்கள் அவர்களுக்கு கொடுத்த கடமையை அவர்கள் இறைவனுக்காக அவர்கள் ஆற்றினார்கள். அதனால இறைவனுடைய தரிசனத்தை பெற்றார்கள். பர்சனலி அவங்களுக்கு எதுவுமே கிடையாது இல்லையா? சோ தங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையாக அவர்கள் வந்து வளர்த்தார்கள், யக்னங்களை வளர்த்தார்கள், பகவானுடைய புகழாரங்களை பாடினார்கள், ஓதினார்கள். அதனால் பகவானே அந்த இடத்துல தரிசனம் கொடுத்தார். அப்படிப்பட்ட மனப்பான்மை இருக்கணும். அங்கே நாபி மன்னரிடம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. தட்சிணம் கொடுத்தாதான் நான் மந்திரம் சொல்வேன்ற அந்த இதுவுமே கிடையாது இல்லையா? இது எல்லாமே வந்து புரிஞ்சுக்கணும். ஆகையினால் புரோகிதர்கள் மிகுந்த கட்டுப்பாடுடையவர்கள் ஆயினர். சோ அவங்க கிட்ட செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தது அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். அத கதஞ்சித் ஸ்வகவன சுத்பதன ஜரும்பன துவரஸ் தானாதீக்ஷு விவக்ஷானாம் நஹ ஸ்மரணாய ஜ்வர மரண தசாயாம் அபிஷகல கல்மஷ நிரசானானி தவ குண கிருத நாமாதேயானி வசன கோச்சராணி பவந்து. போற்றுத்தற்குரிய பகவானே. இதெல்லாம் இந்த இந்த விளக்க ஒரு மொழிபெயர்ப்புல கொடுத்திருக்கிறது பார்க்கணும். கண்டிப்பா வாழ்க்கையில வந்து நமக்கு தடுமாற்றம் என்பது வரும். எப்பன்னா ஒன்றின் மீது நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும் பொழுது அதுல சில வந்து ஏதாவது ஒரு சங்கடம் வந்துச்சுன்னா நமக்கு தடுமாற்றம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருந்தா இல்லையா? சோ ராதிகா மாதாஜி ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூபை வந்து ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து அவங்கள வந்து வீடியோ ஃபுல்லா காட்ட சொல்லியிருக்கலாம். அந்த புத்தியை வந்து எனக்கு தடுமாற்றம் இல்லையா? பிளேலிஸ்டையே நானே டெலீட் பண்ணிட்டேன் இல்லையா? அது வந்து இப்போ நான் ஒரு வீடியோவா சர்ச் பண்ணி ஒரு புது பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி ஆட் பண்ணணும். ஓகே. இதுல மாதாஜியோடைய தவறு எதுவுமே கிடையாது, என்னுடைய தவறு தான் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது வந்து புரிஞ்சது. ஏன்னா நான் அதாவது இந்த மூளையை வந்து உபயோகப்படுத்தி இருக்கணும் அந்த சமயத்துல. இருமா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி எப்பவுமே சொல்லக்கூடியவங்க தான் நான். ஆனா இன்னைக்கு சொல்லவே இல்லை இல்லையா? சோ அந்த ஒரு தடுமாற்றம் வந்து ஒரு 10 நிமிஷம் இருந்தது எனக்கு. ஐயோ பிளேலிஸ்ட் எல்லாமே எடுத்துட்டோமே, இப்ப மறுபடியும் அதை போனோம்னா இட் வில் டேக் ஹவர்ஸ் டுகெதர், டைம் எடுக்கும். ஏன்னா இப்போ 2022லயே நம்ம ஸ்டார்ட் பண்ணது பாகவதம். 3 வருஷத்துக்கு 1222 வீடியோ நான் பார்த்தேன். நான் அத்தனை வீடியோவுமே நான் சர்ச் பண்ணி அந்த பிளேலிஸ்ட்ல போடணும்னா எனக்கு அட்லீஸ்ட்
2 நாள் ஆனா தேவைப்படும் எனக்கு இல்லையா? ஏன்னா இது எனக்காக போடுறது இல்ல. பக்தர்கள் சில பேர் வந்து ஐயோ பிளேலிஸ்ட் இல்லையே அப்படின்னு ஒரு ஆதங்கம். இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதவங்க பிளேலிஸ்ட்ல நான் பார்த்திருப்பேனே 2 நாளுக்கு முன்னாடி நான் பார்க்கவே இல்லையே அப்படின்லாம் ஆதங்கம் இருக்கும் இல்லையா? அது அவங்களுடைய பக்தியின் மேல இருக்கக்கூடிய ஈடுபாடு. அதற்காகத்தான் இதெல்லாமே நம்ம கிளாஸ் எடுக்கிறோம் இல்லையா? சோ அந்த ஒரு தடுமாற்றம் வந்து ஒரு க்ஷணம் எனக்கு ஏற்பட்டது. அதனால் ஏற்பட்ட தடுமாற்றம் இல்லையா? மேலும் பசி வரும்பொழுது கூட நமக்கு நிறைய பசி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உடல்ல வந்து ஆற்றலே இருக்காது. அப்போ நமக்கு வந்து தடதடன்னு அந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பா வரும் இல்லையா? தவறி விழுதல், வாயினால் சுவாசித்தல், ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம வந்து எதிர்கொள்கிறோம். அல்லது மரண வேளையில் ஜுவரம், கண்டிப்பாக ஹை ஃபீவர் வரும். சில பேருக்கு மரணம் ஏற்படும் பொழுது அவங்களுடைய நினைவே இருக்காது. ஓகே, ஹையர் ஃபீவர் இருக்கும். ஸோ காய்ச்சல் விழுதல் போன்றவற்றால் அதுதான் அதுக்கு என்ன ஒரு ஜுரம் நம்ம படிச்சோம்ல, என்ன ஜுரம் அது? முன்னாடி கூட படிச்சிருக்கோம். ஐ திங்க் மல்லிகா மாதாஜி கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. ஸோ அது பெயர் அது ஏதோ ஒரு ஃபீவர் அதுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த ஃபீவருக்கு நேம் உண்டு. நம்ம ரீசெண்டா தான் படிச்சோம், போன காண்டத்துல படிச்சோம். உமது பெயர், தோற்றம், குணம் இல்லையா? பகவானுடைய நாமம், ரூபம், அதுக்கப்புறம் அவருடைய செயல்கள், லீலைகள், இது எல்லாவற்றையுமே என்னால கண்டிப்பா நினைக்க முடியாது. இதுதான் யதார்த்தம். ஒரு க்ஷணம் நம்ம வந்து தடுமாற்றம் அடைந்தோம் என்றால், பசி வந்தாலும், கீழே தவறி விழுந்தாலும் இல்லையா? வாயினால் சுவாசிக்கக்கூடிய அத்தகைய நிலையில் ஜுரம் வரும்போது நீங்க பார்க்கணும். அதாவது அதிகமான காய்ச்சல் 103, சில பேருக்கு 104 வரைக்கும் கூட வரும். டச் ஆகும் பொழுது அவங்க வாயில தான் சுவாசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படியே அனல் காற்றா வரும் அவங்க வாயிலிருந்து இல்லையா? அந்த மாதிரி கூட நம்ம பார்த்திருக்கோம். மரண வேலையில சில பேருடைய நிலைகள் எல்லாமே, மரண வேலையில வந்து எதையுமே நினைக்க முடியாது. ஏன்னா வலியும் வேதனையுமே அனுபவிக்கிறது வந்து நிறைய வியாக்கியானங்களை நம்ம படிச்சுட்டு வரோம் இல்லையா? யாராவது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திருந்தா அதையுமே அதை வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். சோ அப்போ நினைவு இருக்காது, நினைவு தப்பி விடும். ஆனா அப்படிப்பட்ட நிலைமை இறைவனை நினைக்கணும் இல்லையா? ஆகையினால் பக்தர்கள் மீது அளவற்ற அன்புடைய பகவானே, உம்மை நாங்கள் வழிபடுகின்றோம். எங்களால் உன்னை நினைக்க முடியாது. ஆனா இப்போ நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே நான் உங்களை நான் வந்து நிறைய வழிபடணும்னு நினைக்கிறேன் இல்லையா? முகுந்த மாலை தோத்திரத்துல வந்து குலசேகர வாழ்வார்னு அவ்வாறே தான் பாடியிருக்கார் இல்லையா? இந்த மரணிக்கும் காலத்துல வாதம், பித்தம், கபம் இதனால என்னுடைய தொண்டை அடைத்து விட்டால், பகவானே உன்னுடைய நாமங்களை வந்து சொல்லக்கூடிய அந்த மனசு எனக்கு இல்லாமல் போய்விட்டால், நான் இப்பொழுது இருக்கும் பொழுது என்னை அழைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற கேட்கிறார் அவர் வந்து இல்லையா? இந்த நிலையில இப்ப ஆரோக்கியமா இருக்கேன், நான் உன்னை நினைக்கக்கூடிய மனசு இருக்கு, நான் நினைத்து கொண்டும் இருக்கின்றேன், இந்த தருணத்திலே என்னை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் பாடுகிறார். சோ அதாவது எவ்வளவு தயாரா இருக்கார் பகவானிடத்துல செல்வதற்கு என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா எதற்காக அவர் செல்லணும்னு நினைக்கிறார் அப்படின்னா, இறைவன் புகழாரங்களை எப்பொழுதுமே பாடிக்கொண்டிருக்க, நம்ம மரணிக்கும் பொழுது என்ன நிலையில் இருக்கிறோமோ அதைத்தான் நம்ம வந்து அடைய பெறுவோம் என்பதையுமே பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா? ஒருவேளை மரணிக்கும் பொழுது இறைவனுடைய புகழாரங்களை பாடிக்கொண்டிருந்தால் அதே மாதிரி செயலை வந்து பகவான் நமக்கு பிராப்தித்து கொடுப்பார். ஓகே, அதை தான் அடையணும்னு அவர் நினைச்சு பாடிட்டு இருக்கார். அவர் இந்த உலகத்தை விட்டு அகன்று விட வேண்டும் என்பதற்காக இல்ல. ஸோ நம்ம ரைட்டான ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம அதை யோசிக்கணும். ஓகே, ஸோ ஒருத்தருடைய பேச்சிலிருந்து நாம வந்து 2 விதமான நிலைகளை நம்ம உணர முடியும். ஒண்ணு வெளிப்புற தோற்றத்திலிருந்து நாம உணரக்கூடியது, உள்ள ஆழ்ந்து அவர் எதனால அந்த வார்த்தை சொல்றார் என்பதை நாம அலசி ஆராயணும். இதுதான் இன்டெலிஜென்ஸ் லெவல் இல்லையா? ஒருத்தருடைய இன்டெலிஜென்ஸ் லெவல், பக்தியில வர்றவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு புத்தி கூர்மை கண்டிப்பாக உண்டு இல்லையா? ஏன்னா பகவானுடைய செயல்கள் இதெல்லாம் நம்ம வந்து வாசிக்கும் பொழுது அதை வந்து நம்ம மனசுல வந்து பதிய வைக்கணும். அதை புரிஞ்சு கொள்றதுக்கு முயற்சி பண்ணும்பொழுது நம்ம புத்தி கூர்மையை வந்து நம்ம உபயோகப்படுத்துறோம். எப்பொழுது நம்ம இந்த உன்னதமான டாபிக்ஸ் இல்லையா, அந்த தலைப்புகள் எல்லாம் நம்ம வந்து வாசிக்கும் பொழுது நம்ம இந்த மூளையை உபயோகப்படுத்துறோமோ அப்ப இது செம்மை உரிகிறது. அதனால நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் லெவலுமே வந்து அதிகப்படும். ஓகே, இறைவன் வந்து அதை கொடுப்பார். ஸோ நாம இன்டெலிஜென்ட் பர்சன் கிடையாது. நம்முடைய புத்தி கூர்மையை வந்து அதிகரிப்பது இறைவனுடைய கிருபையால். அவ்வாறு அதை அதிகரிக்கும் பொழுது அவரை பற்றியான ஞானத்தை நாம புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. உள்ளதை உள்ளபடி உணர்றதுக்கான ஒரு மார்க்கம் வந்து கிடைக்கிறது. ஓகே, எங்களது பாவ செயல்கள் அனைத்தையும் நீக்கவல்ல உமது புனித நாமங்கள், குணங்கள் மற்றும் செயல்களை எப்பொழுதும் நாங்கள் சிந்தித்திருக்க எங்களுக்கு உதவுவீராக. ஓகே, ஸோ இந்த அதாவது இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனை இல்லையா, எங்களது பாவ செயல்கள் அனைத்தையும் நீக்கவல்ல, எனக்கு பாவத்தை நீக்குங்கன்னு பகவான்கிட்ட கேட்கல. ஆனா அந்த சக்தி படைத்தவர் இறைவன் ஒருத்தர் தான் அப்படிங்கிறதையுமே அவர்கள் நினைவில் கொண்டு இல்லையா,
நாமங்கள், குணங்கள் மற்றும் செயல்கள் எப்பொழுதும் நாங்கள் சிந்தித்திருக்க எங்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. வாழ்க்கையின் உண்மை வெற்றி அந்தே நாராயண ஸ்மிருதி. ஸ்மிருதி என்றால் நினைவு கொள்ளுதல். ஓகே, அந்தே மீன்ஸ் அந்தே, அந்திம காலம். ஓகே, நாராயணர் இல்லையா, பகவானின் புனித நாமம், குணம், செயல் மற்றும் ரூபத்தினை மறிக்கும் வேளையில் நினைப்பதிலே இருக்கிறது. கோவிலில் நாம் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடலாம் என்ற போதிலும் பௌதிக சூழ்நிலையானது மிகவும் கடினமானது இல்லையா, 100% தவிர்க்க முடியாததாம் இருக்கின்ற காரணத்தினால் மரண வேளையில் பிணியின் கொடூரம், எஸ், யாருக்கு என்ன மாதிரி வியாதி வந்து என்ன கஷ்டப்படுவோன்றது வந்து கண்டிப்பாக தெரியாது. சுய நினைவு இழத்தல், இதுவுமே வந்து அதாவது என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் மறதியும் வருகின்றது என்று பகவான் சொல்லியிருக்கார். அப்போஹரம்ச இல்லையா. சோ இப்படி எல்லாவற்றையுமே நாம தெரிந்து கொள்ளும் பொழுது நம்ம பகவானை நினைக்க முடியாது போய்விடலாம் இல்லையா, அந்த வாய்ப்புமே உண்டு. ஆகையினால் இது போன்ற மோசமான நிலையில் நாம் இருக்கும் பொழுது மரண வேளையில் பகவானின் தாமரை திருவிழில் மறவாதிருக்கும் வரம் அருளுமாறு நாம் பாகவதத்தினையும் படித்து தெரிந்து கொள்ளலாம். அப்படின்னா இந்த 6வது காண்டத்துல 2வது அத்தியாயத்துல 9, 10 ஸ்லோகம், 14, 15 ஸ்லோகம் படிச்சா இதை புரிஞ்சுக்கணும். நம்ம 6வது காண்டம் எப்படியும் படிக்கத்தான் போறோம். அப்ப அதை பத்தி நாம படிக்கலாம். கிஞ்சாய ராஜ ரிஷிர் அபத்ய காம பிரஜாம் பவாத்ரீஷும் ஆசாசன ஈஸ்வரம் ஆஷிஷாம் ஸ்வர்கா பவர்கயோரபி பவந்தம் உபாதாவதி பிரஜாயாம் அர்த்த பர்த்தயோ தனதம் இவாதன பலீகரணம். மேலும் பகவானை போற்றுகிறார்கள். இதோ நிற்கும் நாவி மன்னர் உம்மை போன்ற ஒரு மைந்தனை பெறுவதையே தமது வாழ்க்கையின் இறுதி லட்சியமாக கொண்டிருக்கிறார். மேலாண்மை மிக்க இறைவரே, அவரது நிலை சிறிதளவு தானியம் வேண்டி பெறும் செல்வந்தனை அணுகியது போன்றதாகும். அப்படின்னா இறைவன் எதை வேண்டுமென்றாலும் வழங்கக்கூடிய நிலையில் இருப்பவர். இப்போ இவர் கேட்ட ஒரு அந்த குழந்தை வரம் என்பது ஒரு சிறிய தானியத்தை வந்து நம்ம வந்து பெறுவதற்கான அந்த ஒரு நிலைக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானால எவ்வளவோ செல்வத்தை வழங்க முடியும் இல்லையா. அதனால பௌதிக செல்வங்கள் எல்லாமே பகவானுடைய கிருபையால கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். ஆன்மீக செல்வத்தை தான் நாம கேட்டு பெறணும். அதுதான் மிக உயர்ந்த செல்வம் அப்படிங்கறத வந்து இந்த பதத்துல இருந்து நாம புரிஞ்சுக்கணும். அணுகிய போன்றதாகும். நாவி மன்னருக்கு நீர் விடுதலை பெறுதல், வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுள் அடைதல் போன்ற மேன்மை மிக்க நிலை எது அளித்த போதிலும் அவர் விருப்பம் என்னவோ ஒரு மைந்தனை வேண்டும் என்பதை, அதனாலே அவர் உண்மை வணங்கி நிற்கின்றார் அப்படின்ட்டு வந்து அங்க அந்த பிராமணர்கள் வந்து எடுத்துரைக்கிறாங்க. உண்மையிலே நமக்கு என்ன கிடைக்க பெற வேண்டுமோ அது கண்டிப்பாக பகவான் கொடுப்பார். ஓகே, அதனால நம்ம பிரத்யேகமா நம்ம பௌதீகத்தை இதுதான் வேணும்னு நம்ம பகவான் நம்ம வேண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. when ஸ்பிரிச்சுவல் பார்ட் வந்து நம்ம வந்து ஆன்மீக தளத்துல நம்முடைய செயல்களை பக்குவப்படுத்தினால் பௌதீக தளத்திலுமே நாம பக்குவம் அடைந்து விடுவோம். அப்ப நம்முடைய தேவைகள் என்னன்றதை வந்து பகவான் தெரிஞ்சுட்டு கொடுப்பார். அதுலயே நம்ம மனநிறைவு கொண்டு விடுவோம். ஓகே, அதனால நம்ம பிரத்யேகமா வந்து இதுதான் வேணும் பௌதீகத்துல நம்ம போய் இறைவன்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எது நமக்கு பிராப்திக்க வேண்டுமோ அதை இறைவன் கண்டிப்பாக வழங்குகிறார். இதுல மட்டும் நாம உறுதியா இருக்கணும். இதுல மட்டும் நம்ம நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். நாபி மன்னர் பகவானிடம் பிள்ளை வரம் வேண்டி இது போன்ற மிகப்பெரிய வேலி செய்தது கண்டு புரோகிதர்கள் சிறிது வெட்கப்பட்டனர். அப்படின்னா எல்லாம் வல்ல இறைவன் பரம்பொருள் நமக்கு அவருடைய திருவடிகளிலேயே ஸ்தானத்தை கொடுக்க வல்லவர். அதுதான் மேன்மையான ஒன்று. நம்ம இறைவன்கிட்ட கேட்க வேண்டியது. அட்லீஸ்ட் அதை கூட கேட்காம இங்க இந்த பௌதிக உலகத்துல ஒரு குழந்தை வரத்தை நம்ம கேட்டு இவ்வளவு பெரிய வேள்வியை செய்தோமே என்று அங்கே புரோகிதர்கள் வந்து வெட்கப்படுகிறார்கள். ஏனென்றால் அவங்களுக்கு அந்த உயர்வான ருச்சி என்பது வந்துவிட்டது இல்லையா. உயர்வான ஸ்தானத்தை அவர்கள் வந்து தரிசனம் பெற்ற பிறகு இங்க இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சாதாரணமான விஷயம்தான் அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளும் பொழுது இதற்காக இவ்வளவு பெரிய வேள்வி நடத்தணுமா அப்படிங்கிறது வந்து நினைக்கும் பொழுது அது சிறிதாக தோன்றியது அவர்களுக்கு. ஓகே, சொர்க்கலோகம் அல்லது வைகுண்ட லோகம் செல்ல உதவும் வரங்களை பகவானால் அவருக்கு அளிக்க முடியும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பரமபுருஷ பகவானை எவ்வாறு அணுவது, எப்படிப்பட்ட வரத்தினை கேட்பது என்பது நமக்கு உபதேசித்திருக்கிறார். நான் தனம் நா ஜனம் நா சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமயே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதா பக்திர் ஹஹைத்து கீ துவயி. இல்லையா, எனக்கு தனம் வேண்டாம், என்னை பின்பற்றக்கூடிய மனிதர்கள் வேண்டாம், எனக்கு மனைவி வேண்டாம் இல்லையா. ஆனா அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த வஸ்துகளுமே எனக்கு வேண்டாம் இல்லையா. ஏனென்றால் அது அனைத்துமே பந்தப்படுத்தும். எனக்கு வேண்டியது எத்தனை பிறவிகள் பகவானை நீங்கள் அளித்தாலும் எப்பொழுதும் உனக்கு நித்திய தொண்டு
ஆற்ற வேண்டும். எவ்வாறு ஆற்ற வேண்டும்? தங்கு தடையின்றி, இல்லையா? அதாவது எந்த ஒரு லாபத்தையுமே எதிர்பார்க்காமல், அன்ரிசர்வ், இல்லையா? அன்இன்டரப்டட், இல்லையா? எந்த மோட்டிவேஷன்னா நம்ம ஏதோ ஒரு இலக்கை வச்சாக்கா நமக்கு உத்வேகம் வருது. ஆனால் அவருக்கு எந்த இலக்கும் கிடையாது. இறைவனை பக்தி கொள்ளணும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தோட நான் உங்களுக்கு திருத்தொண்டு புரியணும்னு சொல்லிட்டு பகவான் அந்த சிஷ்டாஷ்டகத்துல சொல்லியிருக்கார், இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு. சோ அந்த பிரார்த்தனை தான் ஒவ்வொருத்தருமே மேற்கொள்ள வேண்டிய பிரார்த்தனை. அதனால நாம இங்க பிறவி எடுத்தாலும் பரவாயில்லை, இங்கே மரணம் என்பதை ஸ்வீகரிக்கணும்ன்ற அந்த சூழ்நிலை, வலியும் வேதனை அனுபவிக்கணும்னாலும் பரவாயில்லை, இடைப்பட்ட காலத்துல நமக்கு வியாதி வந்தாலும் பரவாயில்லை, அதே மாதிரி இடைப்பட்ட காலத்துல நமக்கு வயோதிகம் வந்தாலும் பரவாயில்லை. இது எல்லாவற்றையுமே என்னால கடந்து செல்ல முடியும் உன்னுடைய கிருபை இருந்தால், உன்னுடைய அனுகிரகம் இருந்தால், உனக்கு தொண்டு புரியக்கூடிய பிராப்தத்தின் மூலமாக இதை நான் சுலபமா கடந்து விடுவேன். இதுதான் பிரார்த்தனை. ஓகே, சோ இது இவ்வாறு இருக்குமெனில் சைத்தன்ய மகாபிரபு மம ஜென்மனி ஜென்மனி என்று கூறிட்டார். மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே, இல்லையா? அதாவது உன்னத அன்பு தொண்டில் எப்பொழுதுமே ஈடுபடுத்தணும். சொர்க்கமோ இல்ல அந்த வைகுண்ட பதவி கூட அவர் கேட்கல. ஸோ தட் இஸ் ஹையஸ்ட், இல்லையா? நாம எல்லாம் மினிமமா வைகுண்ட பதவியாவது கிடைக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா அங்கே சைத்தன்ய மகாபிரபு, நீ என்ன நரகத்துக்கு கூட அனுப்பு, அங்கேயுமே எனக்கு பகவான் உன்னை எப்பவுமே உனக்கு பக்தி தொண்டு புரியறதுக்கான வாய்ப்பு கொடு, அவ்வளவுதான். ஓகே, உண்மையிலே இப்படிப்பட்ட வரத்தை தான் நாம இறைவன்கிட்ட பெறணும். பக்தனாக இருக்கும் வரை தான் எத்தனை ஜென்மங்கள் பிறக்க வேண்டியா இருந்தாலும் அதை பற்றி ஒரு பக்தன் கவலைப்படுவதே கிடையாது. உண்மையில் நித்திய விடுதலை என்பது வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதே ஆகும். அதுதான் பர்மனன்ட். ஒரு பக்தன் பருப்பொருளான எதை பற்றியுமே ஒரு பொழுதும் சிந்திக்க மாட்டான். இந்த பௌதீகத்துல பகவான் என்ன கொடுத்திருக்காரோ அதை கொண்டு அவன் திருப்தி கொள்ளணும்னு நினைப்பான். இவ்வாறு கடவுளே மகனாக பிறக்க வேண்டும் என்று விரும்புவது கூட ஒரு வகையான புலநுகர்ச்சி வடிவமே ஆகும், இல்லையா? அப்படின்னா நமக்கு இதுதான் வேணும்னு செலக்டிவா நம்ம கேட்கறது தட் இஸ் நாட் ரைட், இல்லையா? என்னதான் நம்ம பிள்ளைகளுமே நம்ம பௌதிகத்துலதான் அந்த உறவு முறைகள். அப்போ அவரை நாம மரணித்த பிறகு அந்த பிள்ளைக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லாம போகக்கூடிய நிலை, இல்லையா? இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உண்மையான தாற்பயத்தை நமக்கு உணர்வு என்பது நமக்கு அந்த நாலேஜ் நமக்கு கிடையாது. ஒரு தூய பக்தன் பகவானின் அன்பு தொண்டில் ஈடுபட மட்டுமே விரும்புகின்றான். இதுதான் ஒரு பக்தனுடைய பிரார்த்தனை. ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரி ஹரிதாஸ் தாக்கூர்